ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் நான் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அதிலே இன்னும் 2 பாக்ஸ் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை தான் வந்து வாங்கியிருக்கோம். இதில் வந்து இன்றைக்கி என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா பாக்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. ரீசன் வந்து இது வந்து அந்த இறக்குற இடத்துல வந்து அவங்க வந்து தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்துருக்காங்க. தண்ணியில் வந்து ஏதோ பட்டிருக்கு, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சிங்க. எடுத்துகிட்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து சம்டைம்ஸ் வந்து இறக்குறப்ப வந்து அந்த பாக்ஸ் வந்து சில நேரம் வந்து இந்த மாதிரி உடையும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மீன்களை சேவ் பண்ணியாச்சு, மீன்களுக்கு எதுவும் ஆகலை. இந்த இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இறக்குறப்ப வந்து அந்த ஃபோர்ஸில் வச்சப்போ வந்து உடஞ்சிருக்கு. ஏன்னா அந்த அண்ணா அதை தான் சொன்னாங்க, நான் இறக்குனதுக்கு அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து தான்பா ஒழுக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பாக்ஸ் தான் வந்து ஒழுகிக்கிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து கொய்கார்ப்பு எல்லாமே வந்துருக்குங்க, சின்ன கொய்கார்ப்பு. பிரச்சனை இல்லை, இதை வந்து நம்ம இப்போ தனியாக வந்து இந்த இதிலையே போட்டு காப்பாற்றிடுவோம், எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி சில நேரம் வந்து பாக்ஸ் வந்து வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து இது வந்து கலர் வீடியோவில் க்ரீன் கலர் மட்டும். இது வந்து க்ரீன் கலர் இதனால நம்மளுக்கு தெரியல, அது க்ரீன் இது இருக்குது. சரி ஓகே, இது ஒன்று இருக்குது. அது போக வந்து இதில் வந்து சார்க் இருக்குது கொஞ்சம் போல், இன்னொரு இதுவும் சார்க் இருக்குது. இது வந்து கொஞ்சம் சார்க்கு, இன்னொரு 30 சார்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்றில் வந்து இருக்கும். அதுக்கடுத்து இந்த பாக்ஸ் வந்து இது வந்து கலர் வீடியோலையே வந்து ப்ளூ கலருங்க. ப்ளூ கலர் நிறைய பேர் கேட்குறாங்களே, ஸோ அதனால் ப்ளூ கலர் வந்து எடுத்திருக்கோம். ப்ளூ கலர் மட்டும் தனியாக கேட்டு இது வந்து ஒரு 30 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் வந்து எடுத்திருக்கோம். இதையுமே வந்து அந்த நம்ம இம்போர்ட்டட் டேங்க்கில் ஆட் பண்ணுறோம்னா சூப்பராக இருக்கும், எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போக வந்து இது வந்து ஃபீடிங் இதுங்க, ஜீப்ரா வந்து சின்னது, ரொம்ப பொடி ஜீப்ராவாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த தடவை சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் கேட்குறாங்க, சின்ன பீஸ் கேட்குறாங்கன்னு எடுத்திருக்கு. அதே மாதிரி மாலியும் எடுத்திருந்தோம். இது வந்து ஃபைட்டரில் டம்போயருங்க, சின்ன வெரைட்டி. இது வந்து அழகாக காதை பாருங்கள், எம்மா முக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் மேலு ஃபீமேல் எல்லாம் கலந்து தாங்க இருக்கும். இதெல்லாம் எடுத்து வளர்த்தாங்கன்னா செம்மையாக வந்து இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஆன்லைனில் கண்டிப்பாக சேல் பண்ணுறேங்க. இது நல்ல ஒரு இதாக இருக்கும். அதாவது சின்னது இந்த அளவுலேயே காது அவ்வளோ பெருசாக இருக்குது. இதுனா இம்போர்ட்டட் குவாலிட்டி மாதிரி நல்லா பெருசாக வளர்கிறப்ப ரொம்ப பெரிய டம்போயராக வரும். இதனால் சிங்கிள் பீஸ் வந்து நம்ம 20 ரூபாய்க்கு தான் தரப்போகிறோம். சரி ஓகே. அதுக்கடுத்து ஜீப்ராவில் வந்து ரெட் ஜீப்ரா மட்டும் இருக்குது, இதில் ரெட் கலர் மட்டும். இதுவுமே கொஞ்சம் நிறையா எடுத்திருக்கோம். அது போக வந்து கலர் வீடியோவில் வந்து இது வந்து பர்பிள் கலர் மட்டும், பர்பிள் மட்டும் இருக்கும் இதில். ஸோ இது வந்து கொஞ்சம் பீஸ் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து இன்னும் இருக்குது. இந்த பாக்ஸ் தான் கொஞ்சம் இன்றைக்கி வந்து உடஞ்சிருச்சு. அடுத்து இது வந்து ஜீப்ராலேயே வந்து ப்ளூ ஜீப்ரா, ப்ளூ கலரும் ரெட்டும் கொஞ்சம் சேர்ந்துருக்கு. ஸோ இந்த தடவை கலர்ஸ் வந்து தனித்தனியாக வந்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து எடுத்துருக்கோங்க. அதுக்கடுத்து இன்னொன்று இருக்குது. இது வந்து மாலியில் சின்ன மாலி, குட்டி மாலி. இதுவுமே சின்ன பிள்ளைங்க வந்து குட்டி வேணும்னு கேட்குறனால வந்து இது தனியாக எடுத்துருக்குங்க. இதுனா வந்து நம்ம 3 மீன் 10 ரூபா, 4 மீன் 10 ரூபா அந்த மாதிரி தருவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது, குட்டி மாலி. அதுக்கடுத்து கப்பீஸுங்க, கப்பீஸ் நிறைய பேர் கேட்டனால மிக்சடு கலரில் எடுத்துருக்கோம். சூப்பராக குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு 25 ஃபீமேல் மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து மேலும் இருக்குது. அதுக்கடுத்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுலேயுமே நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து நிறையா வந்திருக்குங்க. சரி ஓகே. இதில் வந்து எல்லோ கலர் வீடோ மட்டும் கொஞ்சம் நிறையா எடுத்துருக்கோங்க. பாருங்கள், இதில் ஒரு 30 கிட்ட எல்லோ கலர் வீடோ செம்ம குவாலிட்டியில் நல்லா இருக்குங்க, சைஸும் நல்லா பெரிய சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 பீஸ் வந்து தனியாக எடுத்திருக்கோம். இதை வந்து தனியாக வந்து வச்சுக்கலாம். இது அதுக்கடுத்து சார்க்கு சொன்னோம் பார்த்திங்களா, இதில் ஒரு 30 சார்க்கு கிட்ட வந்து இருக்கும். பிளாக் சார்க்கு இந்த தடவை வாங்கினது, நல்லா பெரிய சார்க்கும் இருக்குது, சின்னது இருக்குது, எல்லாமே கலந்துருக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சார்க்கு வந்து எடுத்துருக்கோங்க. ஸோ இதுவும் நல்லாயிருக்கு. ஸோ இதை தனியாக வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து ஒயிட் வீடோங்க, ஒயிட் கலரு. இது வந்து ஒரு 50 பீஸ் வந்து எடுத்திருக்கோம். இதுவுமே சூப்பராக இருக்குது. நிறைய பேர் ஒயிட் கலரும் கேட்குறாங்களா, ஸோ அதனால் ஒயிட் கலர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்கோங்க. எவ்வளோ ஆக்டிவாக இருக்குதுன்னு பாருங்கள், நல்லா குதிச்சிக்கிட்டு இருக்குது. இதுவுமே வந்து ஒயிட் கலரு. அதுக்கடுத்து இது வந்து என்னென்னு பார்க்கலாமா. இது வந்து மாலியில் பேரண்ட் சைஸ் மாலிங்க, நல்ல பெரிய சைஸு, பார்த்திங்கனாலே தெரியும். நல்ல இதில் இருக்குது. பேரண்ட் வந்து அதாவது குட்டி வந்து போடுற மாதிரியே நிறையா இருக்குங்க. ஸோ இது வந்து ப்ரீடிங் வந்து விடணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து வாங்கலாம். நல்ல சைஸு, நல்ல பெரிய சைஸு மாலி. அதுக்கடுத்து இதில் வந்து பஃபர் இருக்குங்க. பஃபர் ஒரு 4 பஃபர் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுனா டேங்க்கில் போட்டதுக்கு அடுத்து காமிக்கிறேன்.
வேறு லெவலில் இருக்கும் பஃபரு. நல்லா க்ரீன் கலரில் இருக்குங்க. ஸோ இது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. இதை வந்து எடுத்ததுக்கு அடுத்து நான் உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் இது பண்ணதுக்கு அடுத்து ஃபைனலாக வந்து காட்டுறேன். எல்லாத்தையும் கொஞ்சம் இன்றைக்கி செட் பண்ண போகிறோம். செட் பண்ணதுக்கு அடுத்து ஃபைனலாக காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம கடையில் எல்லா மீன்களையும் வந்து செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். செட் பண்ண மீன்களை வந்து ஒருக்க வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் ஷார்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து போட்டிருக்கோம். எல்லாத்தையும் செட் பண்ணி தண்ணி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து மாற்றி வந்து பார்த்திங்கன்னா போட்டாச்சுங்க. பிளாக் ஷார்க்கு நல்லாயிருக்கு. எல்லாம் சைஸும் கொஞ்சம் பெரிய சைஸும் வந்து இதில் இருக்குங்க. அது போக விடோ வந்து கலர் விடோ வந்து பாருங்கள். மொத்தம் வந்து இதில் கொஞ்சம் நல்லா அதிகமாகவே போட்டிருக்கோம். ப்ளூ இருக்குது, அது போக வந்து பார்த்திங்கன்னா க்ரீனு, எல்லோ, பர்பிள் எல்லா கலரும் வந்து நம்ம போட்டோங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த இம்போர்ட்டட் டேங்க்கு வந்து அந்த கலர் கலராக விடோ வந்து பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கடுத்து வந்து இந்த சைடு வந்து நம்ம வந்து இது கோல்டு ஃபிஷ் இந்த தடவை எடுக்கலை. பழைய கோல்டு ஃபிஷ் வந்து இந்த இது வந்து இருக்குதுங்க, சின்ன கோல்டு ஃபிஷ்ஷு. அடுத்து வந்து ஜீப்ராங்க. ஜீப்ராவில் எல்லோ க்ரீனு எல்லாம் கலந்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துருக்கு. கொஞ்சம் நல்லா பெரிய ஜீப்ராவே வந்துருக்குங்க. அதுக்கடுத்து பேரண்ட் சைஸ் மாலி நல்ல பெரிய சைஸாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. நிறையா இது வந்து குட்டி போடுற சைஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்துருக்கு. ஸோ இது எல்லாமே பேரண்ட் சைஸ் மாலி வந்துருக்கு. அது போக வந்து இதில் சின்ன சின்ன பீசஸ்ங்க. இது வந்து 3 மீன் 4 மீன் 10 ரூபா அந்த மாதிரி நாங்கள் சேல் பண்ணுறது. ஸோ இதுவுமே வந்து எல்லாமே இந்த சின்ன மாலி இருக்குது. எல்லாமே சின்ன மாலி தான், சின்ன மாலி சின்ன ஜீப்ரா. ஸோ இதுனா 3 மீன் 4 மீன் 10 ரூபா அந்த மாதிரி நாங்கள் தருவோம். அதுக்கடுத்து வந்து கோல்டு சொல்லிட்டேன். அதுக்கடுத்து மேலே வந்து ரெட் கேப் இருக்குதுங்க. ரெட் கேப் வந்து நல்லா எல்லாமே நல்ல பெரிய சைஸு சூப்பராக இருக்குது. தலையில் வந்து எவ்வளோ பெரிய கொண்டை வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்ல சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கேப் வந்துருக்கு. அதுக்கடுத்து கீழே வந்து ஒயிட் ஷார்க் இருக்குதுங்க, ஒயிட் ஷார்க்கு. அது போக இது வந்து சொன்னேன்ல டம்போ இயர், பிக் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டரில் இருக்குது. இது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து லிங்க் தரேன். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் எல்லாமே சென்ட் பண்ணிங்கன்னா போதும். இது வந்து சிங்கிள் பீஸ் 20 ரூபாய்க்கு தரோம். இதுனா எல்லாமே அதாவது மேல் ஃபீமேல் எல்லாம் கலந்து தாங்க இருக்குது. ஸோ இது நல்ல ஒரு இது நல்லா சீக்கிரமாக வளர்ந்துருச்சு அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். எல்லாமே இம்போர்ட்டட் குவாலிட்டி பாருங்கள். சின்னதே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். செமையாக வந்துருக்குங்க. ஸோ இதை வந்து வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து இதில் நம்ம வந்து ஒரு குறவை பிடிச்சிட்டு வந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து போட்டு வச்சுருக்கோங்க. பார்வைக்கு சும்மா வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ இது வந்து அதாட்ட கிடக்கு. இதில் வந்து ஏஞ்சல் இருக்குதுங்க, பெரிய பெரிய ஏஞ்சல் இருக்குது. அது போக இதில் வந்து கொய்கார்ப் வந்து பெருசும் இருக்குது, கொஞ்சம் சின்னதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்றைக்கி வந்து அதை வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இதில் வந்து கப்பீஸ் வெரைட்டிஸ் வந்துருக்குங்க. கப்பீஸ் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக இருக்குதுங்க. மிக்சடு கலர்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். கலருமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லா கலரும் வந்து பார்த்திங்கன்னா கலந்து வந்திருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு செட்டப் மாதிரி பண்ணி இதில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சாச்சு. அது போக இதில் வந்து நம்ம ரோசி பார்ப்பும் டைகர் எல்லாமே கலந்துருக்குங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சம் தான் இருக்கும் இதில். அதுக்கடுத்து இந்த சைடு வந்தோம் அப்படின்னா இதில் வந்து கொய்கார்ப்பு இன்றைக்கி வந்ததுங்க, சின்ன கொய்கார்ப்பு. எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இதனால் வாங்கி மொத்தமாக வாங்கி வளர்க்கணும்னா நல்லா வந்து வளர்க்கலாம். எல்லாமே மீடியம் சைஸு, நல்ல சைஸு. அதுக்கடுத்து பஃபர் இருக்குதுங்க. பஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. ஆனால் வந்து நல்லா வந்து நல்லா ஆக்டிவ் ஆகிடுச்சு. இதனால் வந்து க்ளோ ஆகும் மேலே, அதாவது ரேடியன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா க்ளோ ஆகும். க்ரீன் கலரில் வந்துருக்கும். 4 இருக்குங்க. மேலே வந்து பார்க்கும்போதே சூப்பராக வந்துருக்கும் பாருங்கள். க்ரீன் கலரு சூப்பராக இருக்கா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இது பீசஸ் வந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. அதுக்கடுத்து இதில் வந்து 2 போலார் பேரட் மட்டும் வந்துருக்கு. சின்னது தான் அது. ஸோ அதுக்கடுத்து ஃபைட்டர் கலெக்ஷன்ஸ்னால் ஃபைட்டர்ஸ் வந்து இதில் இருக்குதுங்க. பீட்டா ஃபிஷ்ஷு எல்லாமே பிக் இயரு நம்ம வச்சுருக்க அந்த பிக் இயர் வந்து இந்த மாதிரி தாங்க வரும், இம்போர்ட்டட் குவாலிட்டி. செமையாக வந்துருக்கும். ஸோ இந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபைட்டர் எல்லா வகையான கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இது தாங்க கடை அப்டேட் இன்றைக்கி. ஸோ எல்லாத்தையும் செட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து காட்டணும்னு நினச்சேன். ஸோ அதை தான் ஷேர் பண்ணேன். வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. அதுபோக இது வந்து சின்ன ஃபைட்டர்ஸுங்க. இதுவுமே 20 ரூபா. சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதுவுமே வந்து ஃபீமேல் மேல் எல்லாமே கலந்து தாங்க இருக்கும். ஸோ இதுவுமே வந்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை வந்து என்னென்ன மீன்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்போம். அது போக வந்த மீன்களையும் வந்து எல்லாத்தையும் வந்து பிரித்து வந்து போட்டாச்சுங்க. காலைல 10:30 மணிக்கு வேலையை ஆரம்பித்தோம். இப்போ வந்து மணி வந்து பார்த்திங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா வேலை ரொம்ப பார்த்து இந்த மாதிரி வந்து இருக்குங்க. எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. மீன் கடையை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் தான் ரொம்ப ஹெவியாக வந்துருக்குங்க. அடிக்கொருக்க தண்ணி மாற்றுறது, டேங்கை க்ளீனாக வைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கர ஒர்க்காக இருக்குது. சரி, ஓகே, இதை பார்த்துருப்பீங்க. அது போக நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். வேணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணி வந்து ஃபிஷஸ் வேணும்னா என்னென்ன வேணும்னு சொல்லிவிட்டு இதிலே அப்டேட் வந்து பார்த்துருப்பீங்க. வேணுங்கிறவங்க அப்படியே வந்து கேளுங்க, நம்ம வந்து போட்டு விட்டுலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.